ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புட்டூஸ் vlogs. இன்றைக்கி ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு ஒரு ஹாட் கப் ஆஃப் டீ எடுத்தாச்சு. அப்புறம் மத்தியானம் என்ன பண்ணலான்னு கேட்டால் மிதுன் ஃப்ரைட் ரைஸ் நானே பண்ணிடுறேன்னே சொன்னாங்க. ஸோ ரைஸ் மட்டும் ரெடி பண்ணி வைக்க சொன்னாங்க. நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் சிக்கன் மேரினேஷன் பண்ணலான்னு நான் அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கர்ட், ஜிஞ்சர் garlic பேஸ்ட், சில்லி பவுடர், பெப்பர், சால்ட், அப்புறம் சோயா சாஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, அப்புறம் ஆல் பர்பஸ் கார்ன்ஃப்ளவரும் சேர்க்கணும். நான் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சிக்கன் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மிதுனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிக்கன் ஃப்ரை. மிதுன் அம்மா பண்ணுறது. அவங்க வந்து சில்லி சிக்கன் முன்னாடி பண்ணுற ப்ரிப்ரேஷன் இது. எப்போ இதுதான் செஞ்சு கேட்பாங்க. அது ஃப்ரைட் ரைஸ் கூட இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ மிதுன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண வந்துட்டாங்க. ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி நான் ஃபுல்லாக எடுக்கலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் வந்து பண்ணும்போது போடுறேன். அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரைட் ரைஸும் சீக்கிரமே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதே மாதிரி தாய் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மிதுன் பண்ணுவாங்க. ஸோ அதே டைம் நான் சிக்கனும் ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ தியா குட்டி வந்து நான் லெமினேட் பண்ணியிருக்கேன் வந்து பாருங்கன்னு சொன்னால். ஸோ பார்த்துட்டு வந்தாச்சு. சிக்கனும் சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. அப்படியே வந்து சர்வ் பண்ணிவிட்டு ஒரு எக்கும் அப்படியே மேலே அப்படியே ஃப்ரைட் எக் ட்ரா பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே லஞ்செலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே க்ராசரிஸ் போட்டிருந்தோம் ஹோல் ஃபுட்ஸில். ஸோ அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு வந்துடலான்னு வெளியில் போனால் பயங்கர மழை. டென்வரில் இந்த வருஷம் தான் இவ்வளோ நாள் மழை பெய்யுது. இல்லைன்னா ஒரு சம்மர் ஆரம்பித்தோன்னா ஒரு 1 வீக் அப்படியே பெஞ்சிட்டு ஸ்டாப் ஆகிடும். இந்த வருஷம்னா ஹெவி ரெயின். அப்புறம் க்ராசரிஸ் எல்லாம் பிக்கப் பண்ணிட்டோம். நேராக அப்புறம் போபா டீ கூட்டிகிட்டு போகலான்னு மிதுன் சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ போயிட்டு எல்லாமே நல்லா இருந்தது. தியா வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் மேலே வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீமில் ட்ரை பண்ணியிருந்தேன். நான் வந்து டேரோ ரூட்டில் போபா மில்க் டீ ட்ரை பண்ணியிருந்தேன். மிதுன் நார்மல் எப்போ மாதிரி மில்க் டீ தான் சொன்னாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு தோசை தான். க்ராசரிஸ் எல்லாம் எடுத்து வச்சோம்ல. ஸோ செரீஸ் சொல்லியிருந்தோம். செரீஸ் வந்து அப்படியே ட்ரை பண்ணியாச்சு. அப்புறம் சிக்கன் கறி பண்ணது இருந்தது ஆல்ரெடி. ஸோ அது கூட நேத்திக்கு வந்து இடியப்பம் தான். ஸோ அது கூட இந்த சிக்கன் கறியும் வச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான். தேங்க்யூ. பாய்.